அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. நீங்கள் பார்த்துட்டு எஃப்சி ஃபேன் மோட்ரு தான். சரியா, ஃபேன் மோட்ரு ஃபேன் கழிவு முடிக்கணும். இது வந்து டிஃபிகல்ட்டான முறையில் வரக்கூடிய ஸ்க்ரூவை நம்ம கழட்டுறோம். அது எப்படி கழட்டுறங்கிறத பாருங்கள். சரியா, அது வந்து ரிவர்ஸில் அது கழட்டிட்டு உள்ளே தள்ளி விட்டுரும். சரியா பாருங்கள். இப்போன்னா வந்து அந்த பேரிங் வந்து இதில் வந்து டிஃபெக்டாக பேரிங் போயிடுச்சு. அதனால் வந்து ஜாஸ்தி நாய்ஸி இருக்குது. அந்த நாய்ஸி இருக்கிறதுனால இந்த மோட்டரை ரிமூவ் பண்ணிட்டு என்ன செய்யணும், வேறு மோட்டரை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். அப்புறம் வந்து அந்த மோட்டரை வந்து நாங்கள் பேரிங் என்ன செய்வோம் மாற்றிக்கிறோம். ஸ்பேர் எப்போவுமே நாங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பேர் வச்சுருப்போம். இந்த ஸ்பேர் வச்சுட்டு நம்ம என்ன செய்வோம், எக்ஸ்ட்ரா அந்த மோட்டரை மாற்றிப்போம். இப்போ என்னென்னா இந்த ஸ்க்ரூவை பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டான ஸ்க்ரூ, உள்ளுக்குள்ளேருந்து வரக்கூடிய ஸ்க்ரூ இது. இந்த ஸ்க்ரூ வந்து எப்படின்னா நம்ம நார்மலாக வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு கழட்டலாம். இது ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு கழட்ட முடியாது. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து தயார் பண்ணும்போது இந்த போட்ட ஸ்க்ரூ என்னென்னா உள்ளுக்குள்ளேருந்து வர மாதிரி ஸ்க்ரூ. இது நீங்கள் கழட்டினா ஃபுல்லாக வந்து அந்த டோட்டல் பாக்ஸை கழட்டினா மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கழட்ட முடியும். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணோன்னா அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கட்டரை வச்சுட்டு கழட்டிட்டு உள்ளே அவ்வளோ ஸ்க்ரூ தெரியுதா, உள்ளேருந்து வெளியில் வர மாதிரி ஸ்க்ரூ செட் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ளுக்குள்ளே கை விட்டு நம்ம நினைச்சோம் இதை வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு நினைச்சோம் கழட்டுற மாதிரி இருக்குது. சரியா, நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஸ்க்ரூ ட்ரைவர் உள்ளோட்டு கழட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளேருந்து இந்த ஸ்க்ரூ வரதுனால அப்படி தான் இருக்கும். டோட்டல் பாக்ஸையும் கழட்டாமல் நம்ம வந்து கட்டரை போட்டு வந்து சுற்றி உள்ளே தள்ளி விட்ருவோம். அந்த ஸ்க்ரூவை தள்ளி விட்டுட்டு அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளேருந்து அந்த உள்ளுக்குள்ளே 2 ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டிக்கிறோம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து பண்ணுறோம். இது டிஃபிகல்ட்டான முறையில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணதுனால அது கொஞ்சம் கழட்டுறது சிரமப்பட்டு தான் கழட்டணும். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த சில மோட்டரில் எல்லா மோட்டரும் இப்படி இருக்காது. சில FCU ஃபேன் மோட்டரில் வந்து இந்த மாதிரி ஃபேன் காயில் யூனிட்டில் அந்த மாதிரி வரும். அதுதான் நான் நினச்சிக்குவோம் வந்து இது பண்ணி கழட்டுறோம். கழட்டி அதை ரிப்பேர் பண்ணுறது வேறு மாற்றுறோம். சரியா, அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன் நீங்கள் பாருங்கள், 1 by 1 நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இது வந்து எப்படின்னா ஃபேன் காயில் யூனிட்டில் ஃபேன் காயில் யூனிட் வரக்கூடியது. இது ஃபேன் காயில் யூனிட்டில் இது வந்து ஸ்ப்ளிட் ஏசி மாதிரி என்ன செய்யாது கிடையாது. ஸ்ப்ளிட் ஏசி, விண்டோ ஏசி, இது மாதிரி பேக்கேஜ் ஏசிலாம் வந்து எப்படி வரும்னா வந்து இதில் கேஸில் ஒர்க் ஆகக்கூடியதாக இருக்கும். இது வந்து சில் வாட்டர், அதாவது வாட்டர் வந்து கூல் பண்ணி அது மூலமாக வந்து என்ன செய்ய ஒர்க் ஆகக்கூடியது. சில் வாட்டர் மூலமாக என்ன செய்ய சப்ளை செய்யக்கூடியது. அதுதான் பார்த்துக்கலாம். हो गया, चेंज हो गया, थर्मोस्टेट चेंज किया. क्या बोला? कौन सा स्क्रू ड्राइवर? तुम्हारा गाड़ी में रखा था. इसमें से खोल नहीं सकते. मोटा वाला नहीं लिया ना, वो मोटा वाला ले लो लाल भाई, मोटा वाला से खोलो. तो बाद में देगा क्या? இது என்னன்னா நம்ம வந்து மோட்டரை கழட்டி பேரிங் சேஞ்ச் பண்ணணும். நாய்ஸு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் பேரிங் சேஞ்ச் பண்ணணும். பேரிங் சேஞ்ச் பண்ணிட்டு வேறு மோட்ரு மாற்றணும். இப்போ நம்மள்ட்ட ஸ்பேர் ஆல்ரெடி மோட்ரு இருக்குது, ஸ்பேர் மோட்ரு வச்சு பண்ணுங்க. அந்த மோட்ரு மாற்றி விட்டோம். இந்த மோட்ரு அதுக்கப்புறம் பேரிங் சேஞ்ச் பண்ணணும். अरे थोड़ा उसको मार, मेरे पेपर मारो. ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால வெளியில் வராது. அதனால் இன்னொரு பேப்பர் அடிச்சுன்னா வெளியில் வரும். இன்னொரு பேப்பர் அடித்து வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவரை வந்து க்ளீன் பண்ணணும். ஃப்ளவரில் ஜாஸ்தி டஸ்ட் இருக்கிறதுனால
क्यों उसमें मारा? वो डस्ट गया ना उसका अंदर, हील करने का टाइम इसका अंदर जाएगा ना। ऊपर चेक करो, ऊपर ही रखा है ना, ऊपर रखा है ना, ऊपर चेक करो। அல்வா இது என்ன மோட்டர்னா FCU, சரியா? FCU மோட்டர் இது, ப்ளோவர் மோட்டர் இருக்குது. இது வந்து சில் வாட்டர் லைனில் ஒரு சில் வாட்டர் லைன் என்னது நம்ம யூஸ் ஆகக்கூடிய AC. भाई आप जाके ब्लोअर क्लीन करके आओ। ये 5 MFD है ना? 5 है ना ये? இது கெப்பாசிட்டரு, அந்த மோட்ரு ஒன்றுனா கெப்பாசிட்டர். அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு அட்ஜஸ்டபிளில் போட்டு கழட்டுறாங்க. तो खराब हो जाएगा। छोटा वाला चाहिए? छोटा वाला देगा। पकड़ो। டைட்டாக அட்ஜஸ்டபிள் வச்சு கழட்டுறோம். ரொம்ப ஓவர் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் ஹேண்டில் கிடைக்க முடியாதுக்காக தான் அட்ஜஸ்டபிள் போட்டாங்க. अभी वो फ़ोन आया ना इसके लिए। ये साइड से ही है? नहीं उल्टा डाला। उल्टा डाला। फ़ोन का पहले फ़ोन का बात है। இதுதான் சவுண்டு வருது அதில், அதுக்காக தான். ஏன்னா பேரிங் போனதுனால தான் சவுண்டு வருது. அது நைட்லாம் வந்து அவங்க வந்து சவுண்டு ஜாஸ்தி இருக்கும் நைட்டில். நைட் நேரத்தில் நார்மலாகவே சவுண்டு இருக்குன்னாலும் நைட்டில் அமைதியாக இருக்கும்போது ஜாஸ்தி சவுண்டு இருக்கும், நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நினச்சிடும் சேஞ்ச் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம நினச்சிடும் பேரிங் வர சேஞ்ச் பண்ணிக்கணும். இது வந்து ஸ்பேர் மோட்டர்னால ஸ்பேர் மோட்டர் ஒன்று மாட்டி விட்டுருவோம். Hi sir. Is there a problem with it? Yeah, this one problem is noisy sir. That's what I thought. Every
the remote. Yeah, also change the thermostat. The new model, sorry. New type, digital Better, type. huh? Yeah, better this one. I'll check how to do it. Mm. I always set on 20, so I set on 20 to Okay. 1. ऊपर का वो ब्लोर से नीचे गिरा. नीचे இப்படி இருக்கிறது என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் लाल भाई थोड़ा हट के बैठो एडजस्टेबल मिस हो जाएगा तुम्हारा मुंडे में आएगा थोड़ा हट के बैठो हट के उधर रख के टाइट करो இருக்குல்ல இதை கொஞ்சம் பெண்டு பண்ணி விட்டுட்டு இங்கேருந்தே ஸ்க்ரூவை போட்டு விட்ருவோம் பெண்டு பண்ணி விட்டு என்ன செய்வோம்னா இங்கேருந்து ஸ்க்ரூ போட்டு விட்ருவோம் வெளியிலேருந்து ஸ்க்ரூ போடுற மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளேருந்து ஸ்க்ரூ இருந்துச்சுல்ல இப்போ நம்ம வெளியிலேருந்து ஸ்க்ரூ போடுற மாதிரி போட்டு ரெண்டு பக்கம் பெண்டு பண்ணி விட்ருவோம் அல்லங்கி இருக்கும் இந்த அல்லங்கி வச்சு டைப் பண்ணணும் அல்லங்கி போடுறது ஸ்க்ரூ टाइट करो टाइट हो गया. ओके क्लास लग गया. एडजस्टेबल निकल दो उठाओ ऊपर स्क्रू दो स्क्रू हाँ क्या बोला स्क्रू इधर दो स्क्रू है मोटर उठाएगा इसका लाइट तो नो नहीं
உள்ளே வந்துருந்துச்சுல்ல இந்த ஸ்க்ரூ. இப்போ அந்த இதை பெண்ட் பண்ணி விட்டு இந்த ஸ்டீலை பெண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து போட்டு டைட் பண்ணுற மாதிரி செட் பண்ணிவிட்டாச்சு. அவ்வளோதான், முடியுது. தேங்க்யூ சார். तो कल ये पैक करने के बाद में लास्ट में पेस्ट कर दो लास्ट में इधर पे एक लगा है ना, वही लगाएगा. टेप क्यों लगा? இந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணால் போதும். ஸ்விட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஓகே, இந்த பிரேக்கர் ஆஃப் பண்ணியிருக்கோம். இந்த பிரேக்கர் ஆன் பண்ணணும். தெர்மோஸ்டாட்டு ஆன் பண்ணணும். ऑन करो. फिल्टर बोर्ड होते इधर तुमको दिया, एक भी इधर है इधर. बस बाय.